கோல்டன் ஆப்பிள் புதுசாக வந்திருக்காங்களா கோல்டன் ஆப்பிள். வந்து யாருக்கெல்லாம் வேணும்? இது கடவுள் கொடுத்துட்ருக்காரு கோல்டன் ஆப்பிள். இது விதையோடு சாப்பிட்டிங்கன்னா வயிற்றுக்குள்ளே போய் மரம் முளைக்கும். மரம் முளைச்சா தங்க ஆப்பிளாக காய்க்குமா. தங்க ஆப்பிள் யாருக்கெல்லாம் வேணும் எடுத்துக்கோங்க. ஓகேங்களா? தங்க ஆப்பிள் வந்து புதுசாக வந்திருக்க தங்க ஆப்பிள். ஆனால் எந்த தங்க ஆப்பிளாக இருந்தாலும் சரி, சாதா பித்தளை ஆப்பிளாக இருந்தாலும் சரி, இப்போதைக்கு தோல் எடுத்துடணும். ஏன்னா ஃபுல்லாக மெழுகு தான் இருக்கும் ஆப்பிளில். அதனால் நம்ம இந்த கோல்டன் ஆப்பிளில் வந்து நம்ம தோலில் எடுத்துடலாம். ஓகேவா? ம்